ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிஜாஸ் சேனலில் வறுத்தரைச்ச மட்டன் குழம்பு. இதுக்கு அம்மிக்கல் ஆட்டுக்கல்லாம் வேணாம், நம்ம மிக்சிலேயே எல்லாமே பண்ணிடலாம். அதுவே டேஸ்ட்டில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். தேவையான பொருட்கள் என்னெல்லாம்னு பார்த்தோம் அப்படின்னா, 1/2 கிலோ மட்டன் வந்து நல்லா மஞ்சள் போட்டு கழுவி தண்ணி வடிய வச்சு எடுத்துருக்கேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக ஆயில், அப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை. மசாலா ஐட்டம் பார்த்திங்க அப்படின்னா மல்லிப்பொடி ஒரு 3 ஸ்பூன், நான்வெஜ் மசாலா வந்து 1 ஸ்பூன், பெருஞ்சீரக பொடி ஒரு 2 ஸ்பூன், அப்புறமா வத்தல் பொடி அது வந்து ஒரு 4 ஸ்பூன், ஜீரக பொடி வந்து 1 ஸ்பூன், மஞ்சள் பொடி வந்து ஒரு 1/2 ஸ்பூன். ஏற்கனவே நம்ம மஞ்சள் போட்டு கழுவிருக்கிறதுனால. அப்புறமா ஒரு 2 உருளைக்கிழங்கு நல்லா பெரிய பெரிய சைஸாக அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்கோம். அப்புறமா ஒரு 1/2 மூடி தேங்காய் நல்லா துருவி வச்சுது. மட்டன் வந்து இந்தளவுக்கு சின்ன சின்ன பீஸஸாக நல்லா எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா மட்டன் வந்து 1/2 கிலோ எடுத்தோம் அப்படின்னா ஒரு 200 கிராம் வந்து சின்ன வெங்காயம். அது வந்து இந்த மாதிரி இதுவுமே பெருசாக 2 கட் பண்ணிக்கணும். ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். மட்டன் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். மட்டனை வந்து குக்கரில் சேர்த்துட்டு அந்த பெரிய வெங்காயம் இருக்குது இல்லையா, அதையும் சேர்த்துட்டு 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1 ஸ்பூன் உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி, ரொம்பலாம் இல்லை, கொஞ்சமாக தண்ணி போதும். ஒரு 1/4 கப் தண்ணி விட்டாலே போதும், பார்த்தாவே தெரியும். ஏன்னா மட்டன் வந்து நிறைய தண்ணி விடும். அப்புறமா ஒரு தக்காளி பழம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு ஹை ஃப்ளேமில் ஒரு விசில் போட்டு லோ ஃப்ளேமில் 10 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். நல்லா மட்டன் வெந்துடுச்சு, வெந்து விசில் இறங்கிடுச்சு. இப்போ பாருங்கள் நம்மளோட மட்டன் தண்ணி எவ்வளோ விட்டுருந்தோம், ரொம்ப கம்மியாக தான் விட்டுருந்தோம். நல்லா வெந்து எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். நம்மளோட மட்டன் ரெடி ஆகிடுச்சு. இந்த டைமில் மட்டன் வேகிற டைமில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, கடுகு எண்ணெய் எல்லாம் விட்டு சின்ன வெங்காயம் போட்டு நல்லா தாளிச்சிட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு தாளிச்சிட்டு உருளைக்கிழங்கும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா புரட்டி வேக வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து மசாலா வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மசாலா தேங்காய் எல்லாமே அடுப்பில் சட்டியில் போட்டு நல்லா வறுத்துட்டு அதையும் மிக்சியில் லைட்டாக தண்ணி விடாமல் கொரப்பாக அரைச்சி அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா மட்டன், அதை உள்ளே சேர்த்து நல்லா கிளறி விட்டு கொதிக்க வச்சு இறக்க வேண்டியது தான். கிளறி விட்டுட்டே இருக்கணும். விட்டுட்டு இன்னுமே பாருங்கள் நிறைய தண்ணி நின்ன மாதிரி இருக்குது. நம்மளுக்கு கொஞ்சம் ட்ரையாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அப்போ கொஞ்சம் கருவேப்பிலையும் தூவிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், ஹை ஃப்ளேம் வேண்டாம். நல்லா அது வந்து கொதிச்சு பாருங்கள், நல்லா தண்ணியுமே ஓரளவு ட்ரையான மாதிரி இருக்கும். கிளறி விட்டோன்னா அடியிலலாம் தண்ணி இருக்காது, நல்லா மிக்ஸ் ஆகியிருக்கும். மசாலா, உருளைக்கிழங்கு, அந்த மட்டனோடது வெந்து எல்லாமே வந்து சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக வந்திருக்கும். வாசமே அவ்வளோ நல்லாயிருக்கு. இன்னுமே ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சு பார்த்திங்கன்னா எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு மேலே வந்துடுச்சா. இந்த ஸ்டேஜ் வந்தோம்னா நம்மளோட மட்டன் வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதுதான் நம்மளோட வறுத்தரைச்ச மட்டன் கூட்டு. எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ ட்ரையாக எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு கருவேப்பிலை தூவி சாதத்தோடு பரிமாற வேண்டியதுதான். இந்த கூட்டுக்கு வந்து ஆட்டுக்கால் குழம்பு இந்த கூட்டம் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் அந்த ரெசிபியை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். சிஜாஸ் சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.